ஹலோ ஆல். ஹோப் எல்லோரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த தடவை நாங்கள் பேக்கெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு சிங்கப்பூர்லேருந்து கிளம்பி ரீச் ஆன சிட்டி தான் பர்த். இது வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் லொக்கேட் ஆகிருக்கு அண்ட் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஐசோலேட்டட் மேஜர் சிட்டிஸ் இந்த வேர்ல்டுன்னு சொல்கிறாங்க. இங்கே நாங்கள் அஃபிஷியல் ஒர்க்காக தான் போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் 4 days எங்கள் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆனதும் பேக் பண்ணிக்கிட்டு ஹாலிடே ஸ்பாட்டாக நாங்கள் நெக்ஸ்ட் போன பிளேஸ் தான் ஸ்கேர்போரா. இதுவும் பர்த்தில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. ஸ்கேர்போராவில் என்ன ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஐகானிக் பீச்சஸ்ங்க. நம்ம ஊர்லேயும் பீச்சஸ் இருக்குதுன்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் இங்கே கிறிஸ்டல் கிளியர் ப்ளூ வாட்டருங்க. அதோட சன்செட் யோசிச்சு பாருங்கள், வேறு லெவல் மெஸ்மரைசிங்காக இருந்தது. அதனாலே பீச் வியூக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஏர்பிஎன்பி புக் பண்ணிவிட்டு ஒரு 2 day ரிலாக்ஸேஷன் இங்கேயே செட்டில் ஆயாச்சு. ஸோ நாங்கள் ஸ்கேர்போரா ரீச் ஆன அன்னைக்கு பீச் வைப்ஸ் எல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே நாங்கள் போன டூரிஸ்ட் ஸ்பாட் நேம் தான் பினாக்கல் டெசர்ட். இதை நாங்கள் கேலுக்கில் ஒரு டூர் பேக்கேஜாக புக் பண்ணியிருந்தோம். ஸோ போகிற வழியில் இருக்கிற லேண்ட்சன் லுக் அவுட், சாண்ட் டியூன்ஸ், இந்தியன் ஓஷன் எல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக பினாக்கல் டெசர்ட் போகிற மாதிரி இருந்தது. எனக்கு லைஃப்பில் இதாங்க ஃபஸ்ட் டைம் சாண்ட் டியூன்ஸ் மாதிரியான பிளேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. இங்கே டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ் இருந்தது, பட் நாங்கள் சாண்ட் ஸ்லைடிங் மட்டும்தான் சூஸ் பண்ணியிருந்தோம். நாங்கள் எல்லோரும் பண்ணுறது பார்க்க எங்களுக்கே ரொம்ப ஃபன்னியாக தான் இருந்தது. செம்ம ஹைட்டில் இருந்து சாண்ட் ஸ்லைட் பண்ணுறப்போ பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க. சாண்ட் டியூன்ஸில் இருந்து அகெயின் ஃபியூ மினிட்ஸ் ட்ரைவில் பினாக்கல் டெசர்ட் ரீச் ஆகிட்டோம். மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ஸ்பாட் ஆஃப் த டே. பினாக்கல் டெசர்ட்டில் மெயின் ஆக்டிவிட்டியே ஸ்டார் கேசிங் தாங்க. அதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போயிருந்தோம். ஸோ ஈவினிங் ஒரு 6 ஆனதும் ஃபுல் செட்டப்லாம் ரெடி பண்ணிவிட்டு டெலஸ்கோப்லாம் வச்சுட்டு அவர் ரெடியாக நின்றுட்டு இருந்தார். பார்த்தா எங்கே பேட் டைமாக என்னென்னு தெரில. கிளைமேட் வந்துட்டு ஃபேவரபுளாக இல்லை. ஃபுல் க்ளவுடி, லைட் ட்ரிசிலிங்கும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் டூர் கைடுக்கு செம்ம ஹோப்புங்க. ஃபியூ மினிட்ஸ் 2 hours இது கிளியர் ஆகிடும். கண்டிப்பாக நம்ம பிளானட்ஸ் பார்க்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபியூ மினிட்ஸில் கிளைமேட் பேக் டு ஃபார்ம் வந்ததும் டயர்டான நாங்கள்லாம் சூப்பர் பிரிஸ்க் ஆகிட்டோம். டூர் கைடு அன்றைக்கி நாங்கள் என்னெல்லாம் பார்க்க போகிறோம், லைக் பிளானட், ஸ்டார்ஸ், இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், டைமிங்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார். இட் வாஸ் வெரி நைஸுங்க நேரில் பார்க்குறப்போ. ஆஸ்திரேலியா வரை வந்துட்டு கேங்க்ரூ பார்க்காம போனால் எப்படிங்க? அவனுங்களை பார்க்குறதுக்காக நாங்கள் நெக்ஸ்ட் போன ஸ்பாட் தான் நேஷ்னல் பார்க். இந்த பார்க் வந்துட்டு பல ஏக்கர்ஸ் அண்ட் ஃபாரஸ்ட் இன்க்ளூடட் ஏரியாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ட்ரைல்ஸ் எல்லாமே இருக்குது உள்ளேயே, விச் வில் டேக் அரவுண்ட் 2 to 3 hours டு கம்ப்ளீட் த ட்ரையல். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரையலெல்லாம் டீப் ஃபாரஸ்ட்டில் முடிச்சுட்டு ஃபைனலாக கேங்க்ரூவை தேடி போகலான்னு டிசைட் பண்ணியிருந்தோம். நாங்கள் டீப் ஃபாரஸ்ட் ட்ரையல் போன வரை எங்கேயுமே எங்களால் இவனுங்களை பார்க்க முடியல. ஸோ எங்கள் மைண்ட் செட் எப்படி ஆகிடுச்சுன்னா, காட்டுக்குள்ளேயே இல்லைன்னா ஹியூமன்ஸ் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல பார்க்கவா முடியும். ஸோ இன்றைக்கி அவ்வளோதான், நம்ம கேங்க்ரூவை பார்க்க போகிறது இல்லைன்னு டிசைட் பண்ணிட்டோம். ட்ரையல் முடிச்சுட்டு சென்டர் பாயிண்ட் வரப்போ தான் தெரியுது, அது ஒரு சன்செட் டைம் 4:30 to 5 PM இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் கேங்க்ரூ தாங்க. அவனுங்களா ஓடிட்டுருக்குறாங்க. செம்ம ஃப்ரெண்ட்லி, ஜென்டில், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. லைக் காலையில் கேங்க்ரூ பார்க்க போகிறோன்னு சொன்னதும் நான் ஒரு ஜூவில் தூரத்தில் தான் பார்ப்பேன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் இவ்வளோ க்ளோஸாக பார்க்க முடியும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. எல்லாருமே ட்ராவல் பண்ணுறப்ப நெக்ஸ்ட் இந்த ஸ்பாட்டுக்கு கண்டிப்பாக ஃபேமிலியை கூட்டிகிட்டு வரணும்னு தோணும்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுங்க அது எனக்கு. நெக்ஸ்ட் டைம் மஹியோடு தான் அந்த ஸ்பாட் போகிறோன்னு அப்போவே டிசைட் பண்ணிட்டேன். நாங்கள் ஃபைனல் டே ட்ரிப்பாக போன ஸ்பாட் தான் ராட்னஸ்ட் ஐலாண்ட். இது பர்த்தில் இருந்து 19 kilometer ஆஃப் த கோஸ்ட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ ஒரு 45 minutes ஃபெரி ரைடுங்க இங்கே ரீச் ஆகிறதுக்கு. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா குவாக்காஸ். இவனுங்க தான் வேர்ல்ட்லேயே ஹாப்பியஸ்டான அனிமலாக. ஏன்னா எந்த சைட்லேருந்து பார்த்தாலும் இவங்களோட ஃபேஸ் வந்துட்டு ஸ்மைலிங் ஃபேஸ் மாதிரியே இருக்குமா. இவனுங்க கூட செல்ஃபி எடுக்கிறது தான் இங்கே ஸ்பாட்லைட் ஆக்டிவிட்டியே. பட் எனக்கு செல்ஃபி எடுக்க முடியும்னு தோணலை, அதனால் நான் வீடியோவாக எடுத்துட்டேன். எதுலேயாவது சிரிப்பானுங்கள்ல, அதை நம்ம க்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா ஃபுட் அடிக்ட்டுங்க. ஃப்ரைஸை காமிச்சிங்கன்னா போதும் வீட்டுக்கே கிளம்பி வந்துடுவானுங்க. பட் ஃபுட்டு கொடுக்குற மாதிரி ஏமாற்றி ஃபோட்டோ எடுத்துடலான்னு பார்த்தீங்கன்னா வரல கிடச்சிருவானுங்க. ரொம்ப டேஞ்சரஸ் ஆங்க்ரி ஃபெல்லோஸ். இவங்ககிட்ட நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஸோ இந்த ஃபைனல் ஸ்பாட்டோட ட்ரிப்பும் முடிச்சதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அன்டில் தென் டேக் கேர்.